காட்டி கொடுக்கிறவனை பார்த்து சொல்றார் சிநேகிதனே. පාවා දෙන තැනැත්තා දිහා බලලා කියනවා මාගේ සෙනෙහවන්තයා. அவன் துரோகி என்று தெரிந்தும் ඔව් ද්‍රෝහි කියලා දැනගෙන தன்னை முத்தமிட அனுமதி கொடுத்தார். තමාව සිප ගන්නට අවසර දුන්නා. தன்னை காட்டி கொடுக்கிறவன் என்று தெரிந்தும் තමාව පාවා දෙන්නට යන කෙනා කියලා දැනගෙන தன்னை முத்தமிட இடம் கொடுத்தார். තමාව සිප ගන්නට ඉඩ දුන්නා. ஏழை கூப்பிட்ட பொழுது கேட்கிறார். දුප්පතා මොරගසද්දී ඇසුවා. பாவிக்கு தக்கதை செய்யாமல் இருக்கிறார். පව් වලට සමානව නොකර සිටියා. மறுதலிக்கிறவனை பார்த்து சபையை கட்டுவேன் என்கிறார். ප්‍රතික්ෂේප කරන තැනැත්තා දිහා බලලා කියනවා සභාව ගොඩනගනවා காட்டி කියලා. கொடுக்கிறவனை முத்தமிட கொடுக்கிறார். පාවා දෙන්නට යන්න තැනැත්තාට සිප ගන්නට අවසර දුන්නා. வஞ்சித்த யாக்கோபின் சந்ததியிலே நான் வருவேன் என்றார். වංචා කරපු යාකෝබ්ගේ පරම්පරාවෙන් මම එනවා කියලා කිව්වා. அவர் உயிருள்ளவர், அதிசயம் செய்கிறவர். උන්වහන්සේ ජීවමානයි පුදුම දේ அவர் ஒருவரே உண்மை உள்ள தெய்வம். උන්වහන්සේ පමණයි අවංක දෙවි කෙනෙක්. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எப்படி இருந்தீர்களோ ඔබ කුමන වාතාවරණයක සිටියද සිටිනවාද அதை பார்த்து அவர் தேர்ந்தெடுக்கவில்லை. ඒවා උන්වහන්සේ බලලා ඔබ තෝරගත්තේ නැහැ. நீங்கள் என்று சொல்லி உங்கள் மேல் அன்பு வைத்து தேர்ந்தெடுத்தார். ඔබ කියලා උන්වහන්සේ ඔබට ආදරය කරලා තෝරගත්තා. நான் பகிர்ந்தேன் மனதாய் வாழ்க்கையில் உறவு கொண்டீர் இதுவே போதும்.